குளவிக்கு இனித்த முளைபோல் சுரக்கும் காவிரி என்று புறநானூறு பாடுகிறது. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைதலைய கடல் காவிரி புனல் வரந்து பொன்கொழிக்கும் என்று பட்டினப்பாலை பாடுகிறது. ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு பலம் வருதலான் என்று சிலப்பதிகாரத்தில் நம்முடைய மூதாதை இளங்கோவடிகள். காவிரி நாடன் என்று அழைக்கப்படுகிற சோழன் தன்னுடைய நாட்டை எப்படி பாதுகாப்பானோ அப்படி சூரியன் தன் பொன்னிற சிகரங்களால் இமயமலையை சுற்றி வலப்பக்கமாக சுற்றி வந்து ஒளியை உலகிற்கு பீச்சி பாதுகாக்கிறான் என்று பாடுகிறார். மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அதுபோர்த்து கருங்கையில் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி என்று அதே நமது மூதாதை இளங்கோடிகள் காவிரியை வரவேற்கிறார். காவிரி தென்பண்ணை வாளாறு தமிழ் கண்டதொரு வைகை பொருணை நதி என மேவிய பல ஆறு ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்று நம்முடைய பாட்டன் பெரும்பாவளன் பாரதி பாடுகிறார். இப்படி தமிழ் இலக்கியங்களில் எல்லாம் பாடப்பட்ட காவிரி என்பது நம்மை பொறுத்தவரை அது நதி அல்ல, அது ஆறல்ல, நம் தாய் என்பதை என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளுங்கள்.